ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் வேர்ல்டு கிளாசிக் இன் டிரான்ஸ்லேஷனில் வரக்கூடிய ஷார்ட் ஸ்டோரியை பற்றின சம்மரியை தான் பார்க்க போகிறோம். தி பிளிசர்ட் ரிட்டன் பை அலெக்சாண்டர் புஷ்கின். இயர்னு பார்த்தீங்கன்னா 1799 to 1837. He was a Russian poet, playwright, short story writer and also a novelist. ஷார்ட் ஸ்டோரியில் வரக்கூடிய கேரக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மரியா, இவங்க தான் வந்து இந்த ஷார்ட் ஸ்டோரியில் மெயின் கேரக்டர். அண்ட் ஹர் பாய் ஃப்ரெண்ட் வந்து விளாடிமர் வந்து ஒரு மிலிட்ரி மேன். புர்மின் வந்து விளாடிமரோட ஃப்ரெண்டு. கவ்ரிலோவிச் இவங்க வந்து மரியாவோட ஃபாதர். பிரெஸ்கோவியா பெட்ரோனா வந்து மரியாவோட மதர். மரியாவோட ஃபேமிலி வந்து ரொம்ப ரிச் ஃபேமிலி. ஷீ இஸ் அ வெரி ரிச் கேர்ள். பட் விளாடிமர் வந்து ஒரு புவர் மேன் தான், ஒரு லோ கிளாஸ் பீப்புள் தான் அங்கே. பட் ஹீ இஸ் அ மிலிட்ரி மேன். மரியா வந்து விளாடிமரை ரொம்ப லவ் பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஈச் அதர் அதிகமாக லவ் பண்ணியிருப்பாங்க. பட் மரியாவோட ஃபேமிலிக்கு வந்து அவரை வந்து விளாடிமரை சுத்தமாக பிடிக்காது. பிகாஸ் மரியாவோட ஃபேமிலி வந்து ரொம்ப ரிச் ஃபேமிலி, விளாடிமர் அப்படி இல்லை, ரொம்ப புவர் பர்சன்னால. நம்ம ஃபேமிலி வந்து ரொம்ப ரிச்சு, அதனால வந்து நம்ம வந்து அவங்கள கிட்டலாம் பேசக்கூடாது, அந்த மாதிரி புவர் பீப்புள்ஸ்க்கு வந்து மேரேஜ் பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால அதை நினச்சி மரியா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இருந்தாலும் அவங்க விளாடிமரை லவ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. விளாடிமர் என்ன சொல்லுவார்னா, நம்ம ரெண்டு பேரும் வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நிறைய வாட்டி அவங்கள கேட்டிருப்பாரு. பட் எல்லா டைமும் அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, வேணான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஃபைனலி வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிடுவாங்க. விளாடிமர் எப்படியோ வந்து மரியாவை கன்வின்ஸ் பண்ணி அக்செப்ட் பண்ண வச்சிடுவாரு. மரியா வந்து வீட்டுல இருந்து எலோப் ஆயிடலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிட்டு போறப்ப வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு கிளம்புவாங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரு சர்ச்ல மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசி வச்சிருப்பாங்க. மரியா எழுதின லெட்டர் வந்து அவங்க வீட்டில் ஒர்க் பண்ற மெய்ட் கிட்ட தான் கிடைச்சிருக்கும். அந்த மெய்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மெய்ட் மீன்ஸ் வீட்டில் ஒர்க் பண்றவங்க, மரியாவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லெட்டரை படிச்சதுக்கு அப்புறம் அந்த லெட்டரை வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லாம, அதை வந்து காட்டாம அவங்க வந்து அந்த லெட்டரை கிழிச்சு போட்டுருவாங்க. ஏன்னா அந்த விஷயம் வந்து மரியாவுக்கும் அந்த மெய்டுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும், வீட்டில் யாருக்கும் அவங்க தெரிவிக்க மாட்டாங்க. மரியா கிளம்பியிருக்க சர்ச் வந்து அவங்க வீட்டில இருந்து ஒரு 5.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. மரியா வந்து சொன்ன மாதிரி அங்க ரீச் ஆயிடுவாங்க. ஆனா விளாடிமர் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்கப்புறம் விடிஞ்சே போயிடும். விளாடிமர் அங்க வந்திருக்க மாட்டாரு. மரியா வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டு அங்க இருந்து திரும்ப வீட்டுக்கே வந்துருவாங்க. மரியா என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, வீட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா மெய்ட் தான் வந்து அந்த லெட்டரை படிச்சுட்டு கிழிச்சு போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆஸ் யூஷுவல் வீட்டுல எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரியே வந்துட்டு வீட்டுல இருந்துட்டு நெக்ஸ்ட் டே கிளம்பி போகுது, அந்த மாதிரி நார்மலா இருந்துருவாங்க மரியா. அப்புறம் இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் கொஞ்சம் ஃபியூ டேஸ்லயே வந்து மரியாவோட ஃபாதர் வந்து இறந்து போயிடுவாரு. அப்புறம் மரியா வீட்டில் வந்து மரியாவும் அவங்க அம்மாவும் மட்டும் தனியாகவே இருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து மரியா வந்து விளாடிமரை நினச்சி ஃபீல் பண்ணி ரொம்ப சிக் ஆகிடுவாங்க. ரொம்ப சிக் ஆகிட்டோடனே அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். அதாவது விளாடிமரும் வந்து இறந்து போயிட்டு இருப்பாரு. தெரிஞ்சோடனே இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. அட் த டைம்ல தான் வந்து புர்மின் வந்து மீட் பண்ணுவார் மரியாவை. புர்மினுக்கு வந்து மரியானா ரொம்ப பார்த்தோன்னே பிடிச்சிரும். மரியா மேல ரொம்ப அஃபெக்ஷனேட்டிவா இருப்பாரு. பட் அவர் வந்து மரியாவை லவ் பண்ணியிருப்பானா, ஆனா பார்த்த உடனே சொல்ல மாட்டாரு. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேயே ஒரு குட் பாண்டிங்கை நம்ம கிரியேட் பண்ணுவோம், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி புர்மின் நினைச்சிருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மாத்தி பேசி ஒரு குட் பாண்டிங்ல வந்துருவாங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. ஆயிட்டவனே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து புர்மின் வந்து மரியாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணிடுவாரு. ஆனா வந்து என்னன்னு சொல்லுவாருன்னா, ஐ லவ் யூ பட் ஐ ஆல்ரெடி காட் மேரிட் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. வந்து யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அப்பதான் வந்து அவர் ஒரு ஷார்ட் ஸ்டோரி சொல்லுவாரு. லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்டை பத்தி சொல்லுவார். என்னன்னா, அந்த பொண்ணு யாருன்னு எனக்கே தெரியாது. இந்த இயர் ஆஃப் 1812 வந்து என் ஃப்ரெண்டு கூட நான் சர்ச்சுக்கு போயிருந்தேன். அவங்க வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொல்லி போயிருந்தேன். ஆனால் என்னை வந்து மாப்பிள்ளை மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து அரேஞ்ச் பண்ணி என்னை நிற்க வச்சுட்டாரு. மாப்பிள்ளை மாதிரி நான் ஏதோ கேம் தான் ப்ளே பண்ணுறான் என் ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் ஃபைனலி நான் அந்த பொண்ணை கல்யாணமே பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது ரியல் தான் அப்படின்ட்டு. ஆனால் அந்த பொண்ணோட ஃபேஸை நான் பார்க்கவே இல்லை, ஃபுல் க்ளோஸ்டாக தான் இருந்துச்சு. அந்த பொண்ணு என்னை பார்த்தோன்னே மயங்கி விழுந்துட்டா, அதனால எனக்கு அந்த பொண்ணு யாருன்னு தெரியல அப்படின்ட்டு பர்மின் சொல்லியிருப்பாரு. அப்பதான் மரியா வந்து ஒரு விஷயத்தை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அந்த கேர்ளே மரியா தான் அப்படின்ட்டு அவங்களுக்கு அப்பதான் தெரியும்.
அப்புறம் அவங்க வந்து புர்மின் கிட்ட சொல்லுவாங்க, நான் தான் அந்த கேர்ள் அப்படின்னு சொல்லுவாங்க. புர்மின் வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுவார். ஷார்ட் ஸ்டோரி இதோட முடிஞ்சிடும்.